நவராத்திரியின் 9ஆம் நாளான நவமி திதியை மகாநவமி என அழைக்கிறோம். ஆதி சக்தியானவள் இப்பிரபஞ்சத்தை படைத்து தீய சக்திகளிடமிருந்து காத்து அசுரர்களை அழித்ததால் 3 சக்திகளின் மூலாதாரமாக விளங்குகிறாள் சித்தாத்ரி. சித்தி என்பது ஞானம், அறிவு, சக்தி. தாத்ரி என்பது அருள்பவள் என பொருளாகும். மகாநவமியான இந்நாளில் மும்மூர்த்திகளுக்கு படைத்தல், காத்தல், அழித்தல் போன்ற 3 சக்திகளையும் இத்துர்க்கை அருளியதாக புராணங்கள் கூறுகின்றன. படைக்கும் ஆற்றலை பெற்ற பிரம்மன் உலகத்தை படைக்கும் பொழுது குழப்பம் ஏற்பட்டு திகைத்து நின்றதாகவும், அக்குழப்பத்தை தெளிவுபடுத்தும் வகையில் ஆதிசக்தியும் சிவனும் சேர்ந்து ஆணும் பெண்ணும் சரிசமம் என அர்த்தநாதீஸ்வரராக காட்சியளித்தது மகாநவமி அன்றே. எனவே இந்நாளில் தேவர்கள், முனிவர்கள், அசுரர்கள், யோகிகள் அனைவருமே சித்திதாத்ரி தேவியை வணங்கி அஷ்டமா சித்திகளை பெற்றனர். சித்திதாத்ரி தேவி அறிவின் இருப்பிடமாக நம்பப்படுகிறவள். இந்த துர்க்கையை வணங்குவதால் கேதுவின் தோஷங்கள் நீங்கி நன்மைகளை உண்டாகும்.